ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்று பார்த்தீங்கன்னா ஒரே மழைங்க, செம்ம மழை. இப்போல்லாம் வந்து ஈவினிங் ஆனாலே டெய்லி மழை சீசன் மாதிரி மழை பெய்ய ஆரம்பிச்சிருது. அதுவும் நேற்று பார்த்தீங்கன்னா ரொம்பவே மழை, இடி வேறு ரொம்ப அதிகமாகிடுச்சிது. நம்ம கூண்லேயும் நிறைய முட்டையும் சிக்ஸும் நிறையா இருந்துச்சு. சரி, காலையிலே தூங்கி எழுந்த உடனே வழியாக போயிட்டு பார்த்தேன், எல்லா சிக்ஸும் எல்லா முட்டையும் சேஃபாகவே இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சிட்டு தண்ணி மாற்றிட்டு தீனி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிவிட்டு தண்ணி மாற்றலாம் அப்படின்ட்டு போய் பாண்டை பார்த்தா, பாண்டு ஃபுல்லாக மழை தண்ணி நல்லா ரொம்பி போய் புதுசாக யாரோ தண்ணி வச்ச மாதிரியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து பார்த்தா அரிசிலையும் ஃபுல்லாக மழை தண்ணி ரொம்பி போய் நின்று இருந்துச்சு, தவளையிலையும் நின்று இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் தூக்கி கொட்டிட்டு தண்ணியெல்லாம் மாற்றிட்டு தீனியெல்லாம் வச்சாச்சு. இந்த பாக்ஸ் எதுக்காக பார்த்தீங்கன்னா, இதில் தான் வந்து முட்டையிடாத புறாங்களுக்கெலாம் செம்மண், கறித்தூள் ப்ளஸ் முட்டை ஓடு இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ்டு ஃபுட்டு மாதிரி கொடுப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீனியும் போட ஆரம்பிச்சிட்டேன். தீனி போட்டதுக்கப்புறம் எப்பயுமே எல்லா புறாவுமே ஒரேடியாக இறங்கி சாப்பிடும். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு புறா கூட இறங்கி சாப்பிடவே இல்லை. என்ன ஆச்சுன்னே தெரியல. கொஞ்ச நேரம் கழித்து நான் எல்லா புறாவையுமே கவனிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்தா தான் தெரியுது, எல்லா புறாவுமே மேலே கொத்திக்கிட்டு சொரிஞ்சிட்டு இருக்குது. அப்போ தான் சரி, மழை டைமாக இருக்கிறதால வந்து புறாங்களுக்கு வந்து அந்த புறா மேலே ஒரு வகையான கொசு இருக்கும், அந்த கொசு வந்திருக்கும் போல், பேன் மாதிரின்னு சொல்லுவாங்க, அதை அஃபெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து எங்கள் வீட்டுக்காரருக்கு கால் பண்ணி சொன்னேன். சரி, வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஆன்டிபயோட்டிக் யூஸ் பண்ணி நம்ம வந்து புறாங்கள்லாம் குளிப்பாட்டிடலாம் அப்படின்னு சொன்னார். நம்ம வந்து 6 மாதம் ஆகுது ஆன்டிபயோட்டிக் போட்டு புறாங்களை க்ளீன் பண்ணி. அதேமாரி மழை வேறு நடுவில் பெய்யறதால கேஜும் சரியாக க்ளீன் பண்ணுறதில்ல. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்